A6 பைக் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. ஸோ கீ ஆன் பண்ணினதுலையுமே டேங்க்லேருந்து ஒரு சவுண்டு கேட்கும். ஸோ அந்த சவுண்டு என்ன அப்படின்னா, இப்போ பாருங்கள் ஆன் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். இந்த சவுண்டுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுக்கு இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபியூயல் பம்பு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க ஃபியூயல் இன்ஜெக்டரில். ஸோ அப்படி ஃபியூயல் பம்பு யூஸ் பண்ணியிருக்கிற போது நம்மளுக்கு வந்து இனிஷியலாக வந்து நம்மளுக்கு பெட்ரோல் வந்து இன்ஜெக்டருக்கு போகிறதுக்காக வந்து நம்ம அந்த பம்பு வந்து ஃபங்க்ஷன் ஆகும் ஸ்டார்டிங்கில் மட்டும் கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆஃப் ஆயிரும். ஸோ பெட்ரோல் அந்த இன்ஜெக்டருக்கு போயிடுச்சு அப்படின்னா நம்ம கீ ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பம்பு வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். பம்பும் வந்து ரன் ஆகும். அதே சமயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்ஜெக்டருக்கு கண்டினியூவாக ஃப்ளோவாக வந்து பெட்ரோல் போயிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்க்கு நம்மளுக்கு வந்து பெட்ரோல் தேவைப்படுது இல்லையா, அதுக்காக தான் வந்து அந்த ஃபியூயல் பம்பு வந்து ஃபங்க்ஷன் ஆகுது கீ ஆன் பண்ணணுன்னேயுமே.